Hello students, in the video la nama acidic nature of nitroalkanes paaka porom. So generally nitroalkanes la எந்த nitroalkanes la alpha hydrogen இருக்குதோ அந்த nitroalkanes எல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு acidic behavior காமிக்கும். எதனால அப்படினு பார்த்தோம்னா அதுல இருக்கக்கூடிய NO2 குரூப்னால. இப்ப நம்ம எக்ஸாம்பிளுக்கு CH3NO2 எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து நைட்ரோ மீத்தேன் எடுத்திருக்கோம். இப்போ இதில் இந்த நைட்ரஜன் அட்டாச்சாக இருக்கக்கூடிய இந்த கார்பன் வந்துட்டு ஆல்ஃபா கார்பன், அதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் ஆல்ஃபா ஹைட்ரஜன். இந்த NO2 அப்படின்றது இது வந்துட்டு ஒரு எலக்ட்ரான் வித்ட்ராயிங் குரூப். ஸோ இது என்ன பண்ணும், எலக்ட்ரானை வித்ட்ரா பண்ணும். ஸோ இது எலக்ட்ரான் வித்ட்ரா பண்ணும் பொழுது இந்த கார்பனில் என்னாக ஆரம்பிக்குது, எலக்ட்ரான் டென்சிட்டி குறைய ஆரம்பிக்குது. ஸோ எலக்ட்ரான் டென்சிட்டி குறையுது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய புரோட்டானை நம்ம ரிமூவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம அசிடிக் நேச்சர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருந்தால் தான் அது அசிடிக் கேரக்டர் காமிக்கும். ஆனால் அந்த அசிடிக் கேரக்டர் காமிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அதில் இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரான் வித்ட்ராயிங் NO2 குரூப். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், எந்த மாதிரியான நைட்ரோ அல்கேன்ஸ்லாம் இந்த அசிடிக் கேரக்டர் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா பிரைமரி நைட்ரோ அல்கேன்லையும் செகண்டரி நைட்ரோ அல்கேன்லையும் என்ன பண்ண முடியும், இந்த அசிடிக் நேச்சர் நம்ம பார்க்கலாம். டெர்ஷியரியில் ஏன் பார்க்க முடியாது, அதில் வந்துட்டு ஆல்ஃபா ஹைட்ரஜன் கிடையாது, அதனால அசிடிக் ப்ராப்பர்ட்டி அதில் பார்க்க முடியாது. இப்போ நம்ம பிரைமரி செகண்டரி நைட்ரோ அல்கேன்ஸை கம்பேர் பண்ணுவோம். ஸோ நம்ம 3 நைட்ரோ அல்கேன்ஸ் எடுத்துக்குவோம். ஒன்று CH3NO2, இன்னொன்று CH3CH2NO2, இன்னொன்று CH3CH3NO2. ஸோ இது வந்து பிரைமரி, இதுவும் நைட்ரோ அட்டாச் இருக்கக்கூடிய கார்பன் டைரக்டாக ஒரு கார்பனில் அட்டாச் ஆயிருக்கு பிரைமரி. இது நைட்ரோ அட்டாச் ஆயிருக்கக்கூடிய கார்பன் 2 கார்பன் கூட அட்டாச் ஆயிருக்கு, அதனால செகண்டரி. ஸோ இது மூணுத்தினுடைய அசிடிக் பிஹேவியர் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த நைட்ரோ குரூப் இந்த ஆல்ஃபா கார்பனில் 3 ஆல்ஃபா ஹைட்ரஜனோட இருக்கு. ஸோ இதனுடைய அசிடிக் நேச்சர் வந்து நார்மலாக கன்சிடர் பண்ணுறோம். இப்போ அதை தாண்டி இங்கே வரோம், இதில் இருக்க ஒரு ஹைட்ரஜனை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக நான் ஒரு மெத்தில் குரூப் உள்ள போட்டிருக்கேன். ஜென்ரலாக மெத்தில் குரூப் அல்கில் குரூப்ஸ் அப்படின்னாவே, மெத்தில்னு இல்லை அல்கில் குரூப்ஸ்ன்னு இருக்குனாவே அதனுடைய நேச்சர் என்னன்னா தே ஆர் எலக்ட்ரான் ரிலீசிங் குரூப்ஸ். ஸோ இது என்ன பண்ண ஆரம்பிக்கும், எலக்ட்ரானை ரிலீஸ் பண்ணும். இங்கே அந்த மாதிரி எலக்ட்ரான் ரிலீஸ் பண்ணுறதுக்கு குரூப்ஸ் எதுவும் இல்லை. ஸோ இந்த NO2 என்ன பண்ணுது, எலக்ட்ரானை உள்ள இழுக்குது, வெளியில வித்ட்ரா பண்றதுனால இந்த கார்பன்ல இருக்கக்கூடிய எலக்ட்ரான் டென்சிட்டி என்னாக ஆரம்பிக்கும், குறையுது. அதனால அசிடிக் பிஹேவியர் இதுக்கு அதிகமா இருக்கும். இங்க என்ன ஆகுது, NO2 எலக்ட்ரானை வித்ட்ரா பண்ணும் பொழுது இந்த மெத்தில் குரூப் எலக்ட்ரானை என்ன பண்ணும், இங்க ரிலீஸ் பண்ணும். ரிலீஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த கார்பனில் எலக்ட்ரான் டென்சிட்டி என்னாக ஆரம்பிக்குது, இன்க்ரீஸ் ஆகுது. எலக்ட்ரான் டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆக ரிமூவல் ஆஃப் புரோட்டான் பிகம்ஸ் டிஃபிகல்ட். ஸோ இது எலக்ட்ரானை ரிலீஸ் பண்ணுறதுனால இந்த புரோட்டானை நம்ம வெளியில் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். அந்த புரோட்டானை நம்ம வெளியில் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னா அசிடிக் நேச்சர் என்ன ஆகுதுன்னு அர்த்தம், குறையுதுன்னு அர்த்தம். அப்போ இதை கம்பேர் பண்ணும்பொழுது இதனுடைய அசிடிக் நேச்சர் எப்படி இருக்கும், குறைவாக இருக்கும். இப்போ இங்கேருந்து இங்கே வரும், இங்கே வரும்போது இங்கே என்ன ஆகுது, இந்த NO2 எலக்ட்ரான் வித்ட்ரா பண்ணுது. ஆனால் இந்த 2 மெத்தில் குரூப், இங்கே ஒரே ஒரு மெத்தில் குரூப் தான் இருந்துச்சு, இங்கே எத்தனை மெத்தில் குரூப் இருக்குது, 2 மெத்தில் குரூப் இருக்குது. இந்த 2ம் என்ன பண்ணும், எலக்ட்ரானை இதை நோக்கி ரிலீஸ் பண்ணுது. இங்கே வரும்போது அப்போ இதில் என்னாக ஆரம்பிச்சிருது, இந்த கார்பனில் எலக்ட்ரான் டென்சிட்டி அதிகமாகும் பொழுது இன்னும் இந்த புரோட்டானை நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் இதை கம்பேர் பண்ணும்பொழுது இதனுடைய அந்த அசிடிக் நேச்சர் என்னாக ஆரம்பிக்குது, குறைய ஆரம்பிக்குது. ஸோ இதுலேருந்து நம்ம என்ன கன்க்ளூட் பண்ணலாம், ஆல்ஃபா கார்பனில் நம்ம அல்கில் குரூப்ஸை இன்க்ரீஸ் பண்ண எலக்ட்ரான் டென்சிட்டி ஆன் தி ஆல்ஃபா கார்பன் இன்க்ரீசஸ், thereby decreasing the acidic behavior. ஸோ கன்க்ளூஷன் என்னது, increase in the number of alkyl groups in alpha carbon decreases the
acidic behavior. So ஆல்ஃபா ஹைட்ரஜன் இருந்தாதான் நம்ம நைட்ரோ அல்கேனுக்கு அசிடிக் பிஹேவியர் பார்க்க முடியும். அந்த ஆல்ஃபா கார்பன்ல நம்ம வந்து அல்கில் குரூப்ஸை இன்க்ரீஸ் பண்ணும் பொழுது எலக்ட்ரான் டென்சிட்டி அதிகமாகிறதுனால ஆட்டோமேட்டிக்கா அசிடிக் பிஹேவியர் என்ன ஆகுது, குறையுது. ஸோ பிரைமரியை கம்பேர் பண்ணும்போது செகண்டரி நைட்ரோ அல்கேன்ஸினுடைய அசிடிக் நேச்சர் என்ன ஆக ஆரம்பிக்குது, குறையுது. பிரைமரியிலே நம்ம பார்க்கும்போது மெத்திலை விட எத்திலினுடைய அசிடிக் பிஹேவியர் என்ன ஆகுது, குறையுது. இப்ப இதை விட இப்படி எடுக்கிறோம், CH3 CH2 NO2 கூட நம்ம CH3 CH2 CH2 NO2 எடுக்கிறோம். ஸோ இந்த இடத்துல நம்ம எத்தில் பார்ட் எடுத்திருக்கோம், இங்க ப்ரொபைல் பார்ட். இது ரெண்டுத்தை கம்பேர் பண்ணும்போது என்ன ஆகும், இதை விட இதுல எலக்ட்ரான் ரிலீசிங் குரூப்ஸ் வந்து அதிகமாயிடுது. ஸோ இங்க எலக்ட்ரான் டென்சிட்டி ஆட்டோமேட்டிக்கா இன்னும் அதிகமா இருக்கும். அப்போ அசிடிக் பிஹேவியர் இதுக்கு எப்படி இருக்குது, குறைவா இருக்கு. ஸோ குரூப்ஸ் ஏற ஏற அசிடிக் பிஹேவியர் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஸோ எல்லாருக்கும் இந்த டாபிக் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ.